அஸ்ஸலாமுஅலைக்கும். ஒரு சூப்பரான உமன்ஸ் எத்னிக் வியர். இது வந்து 3 பீஸ் அனார்கலி செட். இது வந்து ஃபுல்லி ஸ்டிச்சுடு மெட்டீரியல், உங்களுக்கு ரெடி டு வியர் தான். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டான ஹெவி ஜார்ஜெட்டில் பண்ண மெட்டீரியல். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் கவுனுமே வந்து எம்ப்ராய்டரி அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ்ஸும் வந்துடுது. இன்னர் லைனிங்கும் மைக்ரோ காட்டனில் கொடுத்துருக்காங்க. கவுனுடைய லென்த்து 48 to 49 இன்ச்சஸ் இருக்குது. சைஸஸ் பார்த்திங்கன்னா ML XL அண்ட் XXL சைஸஸ் அவைலபிள். பாட்டம் பேண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ காட்டனில் வந்துடும். பேண்ட்டோடைய லென்த்து 39 to 40 இன்ச்சஸ் இருக்கும். துப்பட்டாவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 சைட் பார்டர்ஸ்லேயுமே லேஸ் ஒர்க் பண்ணி உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு 1450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்குது. ஒன்லி 1450 தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 3 கலர்ஸ் அவைலபிள், ரெட், பிங்க், ஒயிட். இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.